ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தினமும் வீட்டை விளக்கேற்றும் போது விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெயில் இந்த ஒரு பொருள் சேர்த்து விளக்கேற்றினா போதும், பணம் மலை போல குவியும், ஏழையும் பணக்காரராக மாறலாம். அல்ல குறையாத அளவுக்கு பண வரவு ஏற்படும். அது என்ன பொருள், அதை எப்படி விளக்கு எண்ணெயில் சேர்க்கணும் அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் கூடிய பல கஷ்டங்கள் போகணும் அப்படின்னா அதுக்கு எக்கச்சக்கமான தெய்வீக வழிபாட்டு முறைகளை நம்ம பின்பற்றணும். அதில் முக்கியமான ஒன்று தான் நம்ம வீட்டோட பூஜை அறை. நம்ம வீட்டோட பூஜை அறை எந்த அளவுக்கு சுத்தமாகவும் தெய்வீகமாகவும் இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அந்த வகையில் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம், அதாவது விளக்கில் இந்த ஒரு பொருளை போட்டு நீங்கள் தீபமாக ஏற்றி வைக்கணும். அது என்ன ஒரு பொருள் அப்படின்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தோட மகிமை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளோட சேனல்லையே பச்சை கற்பூரத்தை பற்றி பல பதிவுகள் போட்டிருக்கோம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வாசம் செய்யக்கூடிய ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட பொருள். எந்த ஒரு இடத்துல மகாவிஷ்ணு இருக்காரோ அங்கே கண்டிப்பாக லக்ஷ்மி தேவியும் குடியிருப்பாங்க. லக்ஷ்மி தேவி குடியிருந்தாலே அந்த இடத்துல செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காது. அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த பச்சை கற்பூரத்தை தான் நம்ம வீட்டில் தினமும் விளக்கேற்றும் போது அந்த எண்ணெயில் போட்டு தீபமாக ஏற்றணும். அப்படி ஏற்றும் போதே அதில் என்ன விதமான நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள். அப்படிப்பட்ட பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டில் வச்சு தீபம் வைத்தது மூலயமா நம்ம வீட்லையும் நேர்மறையான ஆற்றலை அதிகப்படுத்த முடியும். அதை நம்ம தினமும் ஏற்றக்கூடிய விளக்கு எண்ணெயில் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப சுலபம்தான். எப்பொழுதும் போல் நீங்கள் தீபம் ஏற்றும் போது விளக்கில் எண்ணெயை ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து அதை உங்கள் கையாலேயே தூளாக நசுக்கி அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெயில் தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெயில் நிறையா போட்டால் தான் நிறைய பலன் கிடைக்கும், கம்மியாக போட்டால் அந்தளவுக்கு பலன் கிடைக்காது அப்படிலாம் இல்லை. சிறிதளவு கடுகளவு போட்டாலும் பச்சை கற்பூரத்துக்கான மகிமை முழுசாக உங்களுக்கு சேரும். விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெயில் இந்த பச்சை கற்பூரத்தை கலந்து நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடு முழுக்க ஒரு நறுமணம் பரவும், நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, எதிர்மறையான ஆற்றல் இது எல்லாமே தானாக விலகிடும். அதுவும் குறிப்பாக எந்த விதமான மனக்கவலையும் இருக்காது. ஒரு சில பேர் வீடுகளில் அடிக்கடி பூஜை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதாவது வெள்ளிக்கிழமை வரும்போது, நல்ல நாள் வரும்போது பூஜை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட நாட்கள் வராமல் இருக்கணும், அதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரத்தை விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெயில் தூவி விட்டு அந்த விளக்கை நீங்கள் தீபமாக ஏற்றுங்க. இப்படி செய்கிறது மூலயமா பணம் மலை போல குவியும், ஏழையும் பணக்காரராக மாறலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பச்சை கற்பூரம் மகாவிஷ்ணு வாசம் செய்யக்கூடிய இடம். மகாவிஷ்ணு எங்கே இருக்காரோ அந்த இடத்துல தானாகவே லக்ஷ்மி தேவி வந்துடுவாங்க. இதனால உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது செழித்து இருக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.